ஓகே, வந்துட்டீங்களா? நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆமா, கொட்டாவியை பத்தி தான் பார்க்க போறோம். கொட்டாவி எதனால மனுஷனுக்கு வருது, கொட்டாவிக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன அப்படிங்கறத நீங்க பார்க்க போறோம். வணக்கம், இது உங்களின் டெஸ்லா தமிழ். நான் உங்களில் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொட்டாவி எதனால மனுஷனுக்கு வருது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அறிவியல் காரணங்கள் இருக்குது. முதல்ல நம்ம ஏன் கொட்டாய் விடுறோம் அப்படின்னு சொன்னா, பொதுவாக அந்த கொட்டாய் விடுறவங்க எல்லாத்தையுமே சொல்லுவாங்க, இவன் சோம்பேறி, அதனால நேரம் பார்த்தாலும் கொட்டாய் விட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்ல போனா கொட்டாய் விடுறவங்க எல்லாருமே சுறுசுறுப்பானவங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க, இல்லாட்டி உங்க பிரெயின் ரொம்ப ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னா தான் உங்க பிரெயினோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அப்ப நம்ம பாடி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி கொட்டாய் விடும் போது என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, வெளியே இருக்க ஆக்சிஜன் எல்லாத்தையுமே நம்ம சுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு அதிகபட்சமான ஆக்சிஜன் கிடைக்கும். அதே நேரத்துல சுத்தி இருக்க காத்து உங்க இயர்ட்ரம் வரைக்கும் அப்படியே க்ளோஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாம உங்களோட ஃபேஷியல் பிளட், அதாவது முகத்துல இருக்க பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப அதிகமாகும். அப்போ உங்களுடைய ஃபேஷியல் பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகும். அப்படி ஆகும்பொழுது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, உங்க பிரெயின் வந்து ரொம்ப கூல் டவுன் ஆகிடும். இதனால தான் நம்ம வந்து கொட்டாய் விடுறோம். அதே நேரத்துல நம்மளுடைய முகத்தோட தசைகளும் சுருங்கி தளர்றதுனால நம்ம அதிகமா வந்து ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ணவும் முடியும். அதனால தான் நம்ம கொட்டாய் விடுறோம். அதே நேரத்துல சிலர் கொட்டாய் விடும்போது இப்படி உடம்பு ஸ்ட்ரெச் பண்ணிருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து பெண்டிகுலேஷன். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணும்போது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய தசைகள்லாம் வந்து சுருங்கி தளர்ந்து ஒரு இயல்பு நிலைக்கு வந்துடும். ஸோ கொட்டாய் விடுறவங்களை யாராச்சும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தயவு செஞ்சு அவங்களை சோம்பேறி அப்படின்னு சொல்லாதீங்க, சுறுசுறுப்பானவங்கன்னு மென்ஷன் பண்ணுங்க. கொட்டாவி ஒரு தொற்று நோய்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? என்னடா கொட்டாவி வந்து தொற்று நோயா? ஆமாங்க, கண்டேஜியஸ் யானிங் அப்படின்னு சொல்றது. இப்ப நாம ஒரு நபரை பார்த்தா வந்து அவரு கொட்டாய் விட்டான்னு சொன்னா நாம கொட்டாய் விடுப்போம். இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நான் இத்தனை தடவை கொட்டாய் விட்டேன், அதை பார்த்து கூட நீங்க கொட்டாய் விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப நாம கொட்டாய் விட்டாலோ இல்லாட்டி வேற ஒருத்தர் கொட்டாய் விட்டாலோ அது நம்மளுக்கு ஏன் வருது? அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் காரணத்தை வந்து இப்ப வரைக்குமே வந்து ரிசர்ச்சர்ஸ் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல ரெண்டு ஹைப்போதசிஸை முன் வச்சுட்டாங்க. முதலாவது ஹைப்போதசிஸ் டொமினோ எஃபெக்ட். டொமினோ எஃபெக்ட் அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் 2 பேர் இருக்காங்க, வடிவேல் சாரோட ஜோக்க பாக்குறாங்க. அப்ப என்ன செய்வாங்க, 2 பேருமே சிரிப்பாங்க. இதுக்கு பேர் தான் டொமினோ எஃபெக்ட். அந்த 2 பேருக்குமே சம்பந்தம் இருக்காது, ஆனா வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து 2 பேருமே ஒரே மாதிரி செய்வாங்க. அதனாலதான் இப்ப நம்ம ஒரு வெளியில எங்கேயாச்சும் போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கொட்டாய் விடுறத பார்த்து நம்மளுக்கு கொட்டாய் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அடுத்த எஃபெக்டுக்கு பேர் வந்து கெமிலியன் எஃபெக்ட். இது சரியா சொல்ல போனா ஒரு இமிடேஷன் எஃபெக்ட் மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ரசிகர்கள் வந்து ரஜினி மாதிரி ஸ்டைல் பண்ணுவாங்க, சிலர் வந்து விஜய் மாதிரி மாஸ்க் கட்டுவாங்க, சிலர் மாதிரி அஜித் மாதிரி பைக் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதாவது வந்து அவங்க வந்து அந்த கேரக்டர் வந்து அப்படியே இமிடேட் பண்றாங்க, தான் அது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்னும் நீங்க சரியா சொல்ல போனா அப்படின்னு சொன்னா, இப்ப நாம வந்து ஒருத்தர் கையை கட்டுறதை பார்த்து நாமளும் கையை கட்டுவோம், சிலர் தலையை சொறியதை பார்த்து நாமளும் தலையை சொறிவோம், சிலர் வந்து கை தட்டுறதை பார்த்து நாமளும் கை தட்டுவோம், சிலர் கண்ணடிக்கிறத பார்த்து நாமளும் கண்ணடிப்போம். இதுக்கு பேர் எல்லாமே கெமிலியன் எஃபெக்ட் தான். இந்த கெமிலியன் எஃபெக்ட்னால தான் வந்து நம்மளுக்கு கொட்டாய் வருது, அதாவது இன்னொருத்தரை பார்த்து நம்மளுக்கு கொட்டாய் வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொட்டாய் வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, நம்மளுடைய பிரெயின் செல்ல இருக்க மிரர் நியூரான் செல்ஸ் அப்படிங்கிற ஒரு செல்ஸ் தான். இந்த மிரர் நியூரான் செல்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம் இல்லாட்டி ஒரு விஷயத்த கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த மிரர் நியூரான் செல்ஸ் வந்து அந்த விஷயத்த அப்படியே இமிடேட் பண்ணி ரிப்பீட் பண்ண பார்க்கும். இதனாலதான் வந்து யாரோ ஒருத்தர் கொட்டாய் விடுறத பார்த்து நம்மளுக்கும் கொட்டாய் விழுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் இந்த கெமிலியன் எஃபெக்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ரைட், மனுஷங்க தான் வந்து கொட்டாய் விடுறாங்களா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாதுங்க. மிருகங்களும் கொட்டாய் விடுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பெண் குயின் எதனால கொட்டாய் விடுது அப்படின்னு சொன்னா, தன்னோட துணையை ஈர்க்கிறதுக்காக கொட்டாய் விடுது. அதே நேரத்துல மீன்கள் எதுக்கு கொட்டாய் விடுது அப்படின்னு சொன்னா, நீர்ல இருக்க ஆக்சிஜன் லெவல் குறையும் பொழுது அது இந்த மாதிரி கொட்டாய் விட்டு அதிக அளவான ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்காக கொட்டாய் விடுது. பாம்பு லாபகமா ஏதாச்சும் ஒன்ன சாப்பிட்டுட்டு அசை போடும் பொழுது தன்னோட ஜாஸை வந்து செட் பண்றதுக்காக, அதாவது இங்க எனக்கு இருக்க தாடையை வந்து செட் பண்றதுக்காக வந்து தாடையை வந்து ஒழுங்கமைக்கிறதுக்காக வந்து
கொட்டாய் விடுது. பாத்தீங்களா, கொட்டாவிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அறிவியல் இருக்குது. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ப்ளீஸ் ஷேர். கொட்டாவி இல்லைங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.